ஹாய் யுவர்ஸ் வெல்கம் பேக் டு எஸ்எஸ்எஸ்சி தமிழ் சேனல். நான் தான் அவங்க ஸ்கின் சொல்லி நம்ம என்ன பார்க்குறோம்னா நம்ம வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி தான் பார்க்குறோம். ஸோ ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். எனக்கு வந்து இந்த வீடியோ எப்படி ஸ்டார்ட் பண்ணுன்னு தெரியல. ஸோ கொஞ்சம் ரஃப்லி எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஸோ இந்த என்னதான் இன்னைக்கு வந்து ஈவினிங், அதாவது இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இதே நேரம் வந்து ஐ மீன் இப்போ நான் வீடியோ இருக்கிற டைம் வந்து 4:54. ஸோ ஒரு ஈவினிங் 4 o'clock இல்லைனா 4:30 இன்னைக்கு வந்து 14 நவம்பர். ஸோ ஈவினிங் ஒரு 4 o'clock to 4:30 அந்த டைம்குள்ளே என்ன ஆயிடுச்சுதான், எங்கள் அம்மா வந்து நான் வந்து வழக்கம் போல் டெய்லி லேப்டாப் ஓப்பன் பண்ணிட்டு திடீர் எனக்கு என்னென்ன ஹோம்ஒர்க்லாம் வந்துச்சுன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அப்போ வந்து திடீர்னு எங்கள் அம்மா வந்து கதவை தட்டிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஏதோ ஷேக்கிங் ஆகிற மாதிரி இருக்குது, இந்த பில்டிங் ஆகிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது கேட்டதுமே எனக்கு வந்து லைட்டாக என்ன நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா ஒருவேளை அம்மா சும்மா சொல்லுவோம் அப்படின்னு நினச்சேன். அப்போ எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் சீரியஸாக சொல்ல நினச்சாங்க. எனக்கு லைட்டாக கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. உள்ள உண்மையாகவே எர்த்குவைக் வந்துச்சா இல்லை மைல்டாக ஸ்லைட்டாக மூவ்மெண்ட் ஆகிடுச்சான்னு எனக்கு பயமாக இருந்துச்சு. ஸோ எங்கள் அம்மா சொன்னாங்க, சீக்கிரமாக வா, நம்ம வந்து இல்லை இம்பார்ட்டண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வெளில வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவங்க அப்பாவை ஃபோன் போய் கேட்கலான்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு கேட்டதுமே எனக்கு அந்தளவுக்கு சீரியஸாக தோணலை, எதுவுமே எனக்கு தோணலை. ஸோ நான் என்ன தான் உள்ள உண்மையாகவே யூஏயில் வந்து எர்த்குவைக் வந்துருக்கான்னு நான் ஜஸ்ட்டு கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தா தான் அப்போ தான் எனக்கு வந்து நிறையா இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. ஸோ அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து திடீர்னு இந்த எர்த்குவைக்குன்னு சொல்லுமே உங்களுக்கு புரிஞ்சுக்காது. ஸோ ஆக்சுவலி விஷயம் என்ன தான், இப்போ வந்து நான் வந்து இப்போ நான் சொன்னல ஸ்டார்டிங்கில் சொன்னல ஒரு ஸ்லைட்டாக ஷேக்கிங் மாதிரி இருந்துச்சு, அப்போ நாங்கள் வந்து வெளில போயிட்டோம் அப்படின்னு சொன்னல. ஸோ ஆக்சுவலி அந்த டைமில் வந்து நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்படி கூகுளில் சர்ச் பண்ணுறப்ப கூகுள்லேயும் எந்த ஆன்சரும் இல்லை. ஏன்னா அது வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தப்ப என்ன சொன்னிச்சுன்னா, இன்னும் இன்ஃபர்மேஷன் எதுவுமே வரல, ஆனால் இந்த லைட்டாக ஷேக்கிங்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க சொன்னிச்சு. ஸோ எங்களுக்கு வந்து லைட்டாக சீரியஸ் ஆகிடுச்சு. ஓகே, ஏதோ எர்த்குவைக் மாதிரி ஏதோ ஏரியாவில் நடந்திருக்கு, அதெல்லாம் இங்கே லைட்டாக ஷேக்கிங் இருக்குது. நாங்கள் லைட்டாக ஒரு புரிதல் வந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து இல்லை இம்பார்ட்டண்டான டாக்குமெண்ட்ஸ் எடுத்து வெளில போய் நின்றோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சேர்ந்து எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி வீட்டுக்குள்ளேயே போயிடுங்க, இப்போ வந்து ஓகே ப்ராப்ளம் இல்லை சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து இது எதாவது நடந்துச்சுன்னு தெரிஞ்சப்ப என்ன தெரிஞ்சது தான், இது வந்து ஈரானில் நடந்திருக்கு. ஸோ மேக்னிடியூட் 6.3 அளவுக்கு ஒரு எர்த்குவைக், அதாவது ரிச்சர் ஸ்கேல் 6.3. நம்ம வந்து நிறைய பேர் சின்ன கிளாஸில் சோஷியல் ஸ்டடீஸ் அதில் தான் இந்தியன் சோஷியல் ஸ்டடீஸ் இந்த எர்த்குவைக் பற்றி தான் படிக்கிறப்ப இந்த ரிச்சர் ஸ்கேல் பற்றி வச்சுப்போம். ஸோ அது வந்து மறந்து வச்சு தான் நான் வந்து மைபே ரீகேப் பண்ணுறேன். ஸோ ரிச்சர் ஸ்கேல் தான் என்ன தான், அது வந்து ஒரு என்ன தான் ஒரு மெஷர்மெண்ட், அதாவது இந்த எர்த்குவைக் அளவு இன்டென்சிட்டியை பற்றி மெஷர் பண்ணுறது தான் ரிச்சர் ஸ்கேல். ஸோ ஒருவேளை ரிச்சர் ஸ்கேலில் 2.5 அளவுக்கு எர்த்குவைக் வந்துச்சுன்னா அது வந்து அந்த இதுக்கு நமக்கு ஃபீலே ஆகாது. அது வந்து இது நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையாகவே எர்த்குவைக் இருக்கும், லைட்டாக ஷேக்கிங் ஆகும், ஆனால் நமக்கு வந்து ஃபீல் ஆகாது. ஸோ அது வந்து அந்தளவுக்கு டேமேஜ் எதுவுமே காஸ் பண்ணாது. அப்புறம் 2.5 to 5.4 மேபி நம்மளால் ஃபீல் பண்ண முடியும், ஆனால் அதுவும் அந்தளவுக்கு டேமேஜ் காஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் 5.5 to 6.0 கொஞ்சம் அதிகம். அது வந்து மேபி பழைய பில்டிங்ஸ் ஏதாச்சும் ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இடிஞ்சு விழுந்துடும். அப்புறம் 6.1 to 6.9 அது வந்து லாட் ஆஃப் டேமேஜ் க்ரியேட் பண்ணும். அப்புறம் 7.2 to 7.0 to 7.9 இன்னும் ரொம்பவே சீரியஸான டேமேஜ் க்ரியேட் பண்ணும். அப்புறம் 8.0 to அதோட பெருசாக பண்ணிச்சுன்னா அதோட முழு சிட்டியுமே டொன்ஸ்ட்ராய் ஆகிடும்னு முழு சிட்டியுமே டிஸ்ட்ராய் ஆகிடும். ஸோ இதில் வந்து 9.0 தான் ரொம்பவே ஹையஸ்ட். ஸோ இப்போ வந்து ஈரானில் வந்து 6 எங்காது ஓகே, ஈரானில் வந்து மேக்னிடியூட் 6.3 அளவுக்கு வந்திருக்கு. ஸோ இதால் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பெரிய ஷேக்கிங் தான் சொன்னோம். ஏன்னா 6.3 வந்து மேபி சில பில்டிங்ஸில் கிராக் கூட விடலாம், ஏன்னா அந்த இதான் இங்கே போட்டுருக்கு. ஸோ அந்தளவுக்கு ஒரு எர்த்குவைக் வந்துருக்குன்னு யோசிச்சுப்பாங்க. ஸோ கொஞ்சம் ஷேக்கிங் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஈரானில் நடந்துருக்கு. ஸோ இதால் என்னதான் ஈரான் தான் நம்ம கரெக்டாக ஈரான் சொல்ல வேண்டியது, அதாவது என்னதான் 16 கிலோமீட்டர் இந்த எர்த்குவைக் கரெக்டாக எங்கே நினச்சிக்கலாம். ஸோ ஹோர்மோசாங் ப்ரோவின்ஸ், அது வந்து ஒரு ப்ரோவின்ஸ், எப்படி நமக்கு உள்ள ஸ்டேட்ஸு டிஸ்ட்ரிக்டாக இருக்கோ ஸோ அதேமாரி அங்கே ப்ரோவின்ஸ். ஸோ இது வந்து ஈரானில் இருக்குது. ஸோ அதுலேருந்து 60 கிலோமீட்டர் தள்ளி தான் இந்த எர்த்குவைக் நடந்திருக்கு. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் மேக்னிடியூட் 6.3. ஸோ ரொம்பவே பெரிய எர்த்குவைக் தான். ஸோ ஈரானில் இது வந்து நடந்ததால் என்னென்ன ஏரியாஸ் தான் அஃபெக்ட் ஆகிக்கலாம், பஹ்ரைன், சவுதி அரேபியா, ஈரான், ஓமான், பாகிஸ்தான், கத்தார், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அப்புறம் ஆப்கானிஸ்தான். ஓகே, ஸோ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஸோ இங்கே தான் நம்பர் இருக்கும். ஸோ யூஏஇ, துபாய், அஜ்மான் எல்லாமே யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் தான் இருக்குது. ஸோ இதில் என்ன ஆயிடுச்சுன்னா யூஏயில் வந்து சில இந்த ஈரான் வந்து யூஏக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ யூஏயில் நாட்டு தான் ஈரான். ஸோ அங்கே எர்த்குவைக் வந்ததால் என்ன ஆயிடுச்சுன்னா இங்கே யூஏயில் லைட்டாக சில எமிரேட்ஸில் ஷேக்கிங் இருந்தது. ஸோ எங்கள் அம்மாவும் அதை ஃபீல் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஷேக்கிங் இருக்கிற மாதிரி. ஸோ அவங்க வந்து முன்னாடியே அவேர் ஆகி எல்லா இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எடுத்து நாங்கள் வெளில போயிட்டோம். அப்புறம் நாங்கள் வந்து இப்போ சேஃப்னு தெரிஞ்சுமே நாங்கள் மறுபடியும் பில்டிங்குள்ளே வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அரப் நியூஸ்னு ஒரு நியூஸ் சேனல். ஸோ அவங்களே அவங்க ட்விட்டர் பேஜில் போட்டிருக்காங்க, இந்த earthquakes felt in several emirates measuring 2.3 on the Richter scale னு ஒரு வார்னிங்கும் போட்டிருக்காங்க.
ஸோ இது வந்து 2.3 வந்து அந்த அளவுக்கு பெருசு இல்லை. ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம், இல்லையே பார்த்துருக்கோம். 2.5 இல்லைனா அதுக்கு கீழே இருந்தது தான். அந்த அளவுக்கு நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. அது இல்லாமல் அது வந்து அந்த அளவுக்கு டேமேஜும் கிரியேட் பண்ணாது. ஸோ எங்கள் அம்மா மட்டும் எப்படி ஃபீல் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு பெரிய கதை. ஸோ எங்கள் அம்மா வந்து எதுக்கு இந்த எப்படி இந்த எர்த்குவேக் வந்து ஐ மீன் இந்த சடன் ஷேக்கிங், அதாவது என்னால் கூட ஃபீல் பண்ண முடியல. ஆனால் எங்கள் அம்மா வந்து எப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா, எங்கள் அம்மா வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து சின்ன பிள்ளையில இருக்கிறப்ப நான் ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அப்போ எங்கள் அம்மா வந்து லைட்டாக எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, ஏன்னா நானும் ஸ்கூலுக்கு போயிட்டேன். ஸோ எங்கள் அம்மா வந்து லைட்டாக தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்பயும் இதே மாதிரி ஒரு ஸ்லைட் ஷேக் இருந்துச்சு. ஸோ அதால் எங்கள் அம்மா வந்து லைட்டாக அதை ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வந்து எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த ஷேக் ஆனிச்சு, ஏதாச்சும் எர்த்குவேக்கா இல்லை சீரியஸாக இல்லை இது இதுவே சீரியஸ் இல்லையா அப்படின்னு நிறைய இன்ஃபர்மேஷன் எங்கள் அப்பாட்ட கேட்குறப்ப தான் எங்கள் அப்பாவும் சொன்னார், இந்த லைட்டாக ஒரு எர்த்குவேக் வந்துருக்குன்னு. ஸோ அப்போ நடந்ததால தான் எங்கள் அம்மாவுக்கு அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. ஸோ இந்த லைட்டாக ஷேக் ஆனப்போ இந்த எர்த்குவேக் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, ஒரு அவேர்னஸ் கிடச்சிது. ஸோ அதனால தான் மைபி பல வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து லைட்டாக இந்த மைபி ஷேக் ஆனதால தான் எங்கள் அம்மாவில் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஸோ அதெல்லாம் நாங்களும் கொஞ்சம் அவேர் ஆகி வெளில போயிட்டோம். ஸோ நத்திங் சீரியஸ். எனக்கு தெரிஞ்சு இதால் மட்டும் தான் கொஞ்சம் சீரியஸாக இருக்குது. மற்றபடி யூஏயில் வந்து அந்தளவுக்கு பாதிப்பு இல்லை. என்ன நிறையா இந்த யூஏயில் வர மக்கள் தான் இந்த ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த லைட்டாக ஷேக் ஆகுது, ஏதாச்சும் ப்ராப்ளமான நிறையா இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுட்டு தான் இந்த நியூஸ் சேனல்ஸ்லாம் நிறையா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி இந்த ஈரானில் நடந்த ஒரு எர்த்குவேக்காக தான் இந்த யூஏயில் வந்து லைட்டாக சடன் ஷேக் ஆகிக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் வந்து லாஸ்ட்டாக இந்த விஷயமும் சொல்ல நம்புறேன். இந்த எங்கள் அம்மா வந்து இதை லைட்டாக ஷேக் ஆகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறப்ப எனக்கு லைட்டாக அப்போ டிசினஸ் இருந்தது. டிசினஸ்லாம் தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு. அதாவது கப்பல் ஆடுறப்ப தலை சுற்றுற மாதிரி ஒரு ஃபீலிங் வருதுல்ல, ஸோ நிறைய ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ அது வந்து இந்த ஷேக்கிங்காக தான் நான் இப்போ நினைக்கிறேன். ஸோ மேபி இந்த ஷேக்கிங் வரப்போ உங்களால் ஃபீல் பண்ணிருந்தா, இல்லைன்னா ஏதாச்சும் தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே என்ன செய்யுங்க, இந்த ஃபோன் பண்ணி யாராச்சும் கேட்டு பாருங்கள், இல்லைனா நியூஸை பாருங்கள். ஸோ ஏன்னா நான் வந்து எதுக்கு சொல்கிறேன், ஏன்னா இந்த நிறைய ஷேக்கிங் நடக்கிறப்ப நிறைய பீப்புள் வந்து ரியலைஸ் பண்ணாமல் இந்த பெரிய பெரிய எர்த்குவேக்ஸ்லாம் வந்துட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் இழந்துருக்காங்க. ஸோ இந்த ஏதாச்சும் லைட்டாக ஷேக்கிங் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து விளையாட்டாக எடுத்துக்காதீங்க. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ see you in next video. Bye bye.